to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன ப்ராப்ளம் பார்க்க போறோம் அப்படினா exercise 3.2ல first problem. என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. If k is real, discuss the nature of the roots of the polynomial equation சொல்லி ஒரு equation கொடுத்திருக்காங்க in terms of k ல கேட்டிருக்காங்க. First நம்ம என்ன கேட்டிருக்காங்க nature of the roots வந்து கேட்டிருக்காங்க கரெக்ட்டா? Nature of the roots கண்டுபிடிக்கணும்னா first discriminant வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா டிஸ்கிரிமினோட வேல்யூவை பொறுத்த நேச்சர் ஆஃப் த ரூட்ஸை நம்ம வந்து என்ன பண்ண முடியும் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். டிஸ்கிரிமினன்னா என்ன ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்க பாலினாமியல் ஈக்குவேஷன் எழுதுறேன். என்ன கொடுத்துருக்காங்க 2x² + kx + k = 0. ஓகேவா? டிஸ்கிரிமினன்ட் அப்படின்னா டெல்ல தான் டிஸ்கிரிமினன்ட் சொல்கிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா b² - 4ac. இதில் ஒன்றுமே இல்லை. இதில் எக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் ஏ, x² பக்கத்தில் இருக்கிறது ஏ, எக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறது பி, கான்ஸ்டன்ட் டேர்ம் தான் சி. ஓகேவா? இதை வச்சு என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் இந்த டிஸ்கிரிமினண்ட்டை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிடலாமா? del = b² என்ன வருங்க, என்ன இருக்குது k² - 4 இன்ட்டு ஏயோட வேல்யூ என்னது 2 இன்ட்டு சியோட வேல்யூ என்னது k தான். அப்போ என்ன வரும் del = k² மைனஸ் என்ன வந்துடும் 8k. k வந்து காமனாக இருக்கா ரெண்டுலேயுமே. அப்போ என்ன எழுதிக்கலாம், k எடுத்துட்டோன்னா என்ன வரும் k - 8ன்னு வரும். ஓகேவா? அப்போது நமக்கு டெல்லோட வேல்யூ டிஸ்கிரிமினோட வேல்யூ வந்து கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் நம்ம என்ன பண்ணோன்னா வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போது ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணுங்க, டெல்லோட வேல்யூ ஈக்குவல். இப்போ வந்து ரூட்ஸ் வந்து ரியலாக இருக்குது, நேச்சர் வந்து நிறைய நேச்சர் இருக்குது, ரியலு, டிஸ்கிண்டு, ஈக்குவலு, இமேஜ், இந்த மாதிரி ரூட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ரூட்ஸ் வந்து ஈக்குவலாக அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா del = 0 அப்படின்னா ரூட்ஸ் வந்து ஈக்குவல், ரூட்ஸாக ஈக்குவல் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது டெல்லோட வேல்யூ என்னது k × k - 8 = என்ன போட்டுக்கலாம் 0 போட்டுக்கலாம். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த k × k - 8 = 0, இந்த = 0 வந்து கேக்கும் காமன், k - 8க்கும் காமன், அப்படி தானே? அப்போ என்ன எடுத்துக்கலாம், k = 0 அண்ட் k = 8. ஓகேவா? என்ன வரும் k - 8 = 0 ஆகும். அப்போ k = என்ன ஆயிரும் 8 ஆயிரும். கேக்கு இப்போ நமக்கு 2 வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி 2 வேல்யூஸை கண்டுபிடிச்சிட்டிங்களா ஃபர்ஸ்ட்டு? அப்போ 2 வேல்யூஸ்னால் என்ன வரும், இது 0, இது 8. இந்த பக்கம் -∞ இருக்கும், இந்த பக்கம் என்ன இருக்கும் +∞ இருக்கும். ஓகேவா? நமக்கு கேயோட வேல்யூ 2 தான் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம நேச்சர் கண்டுபிடிக்கும் போது இங்கேருந்து இந்த அர்த்தத்துலேருந்து இந்த அர்த்தம் வரைக்கும் உள்ள வேல்யூஸுக்கு எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்க வேண்டாம், 1-2 வேல்யூஸ் போட்டு என்ன பண்ணணும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு டேப்லெட் காலம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம் பாருங்கள். டெல்லோட வேல்யூ என்னது k × k - 8. இது k வேல்யூ, கேவோட வேல்யூ என்ன இருக்கும், ஏன்னா இன் டர்ம்ஸ் ஆஃப் கேல தானே கேட்டிருக்காங்க. இது வந்து நேச்சர். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு நமக்கு கேக்கு 2 வேல்யூ கிடச்சிருக்கு, அப்படி தானே? k = 0, k = 8. அப்போது k = 0 அல்லனா ஆர் k = 8 இருக்கும்போது டெல்லோட வேல்யூ என்ன வரும் பாருங்கள். டெல்லோட வேல்யூ என்னது k × k - 8. ஃபஸ்ட்டு கேக்கு 0 போட்டிங்கன்னா என்ன ஆயிரும், டெல்லு மொத்தமாக 0 ஆயிரும். கரெக்டாக? கேக்கு 8 போட்டால் என்ன ஆயிரும், டெல்லோட வேல்யூ மொத்தமாக 0 ஆயிரும். கரெக்டாக? இப்போ k = 0னாலும் டெல் வந்து 0, k = 8னாலும் டெல் வந்து 0. டெல் வந்து 0னா நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லிட்டோம், ரூட்ஸ் வந்து ஈக்குவல். ஓகேவா? அதுதான் நேச்சர். எப்படி இருக்கும், ரூட்ஸாக ஈக்குவல்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இனி அப்போது இந்த வேல்யூவும் போட்டாச்சு, இந்த வேல்யூவும் போட்டாச்சு. இது ரெண்டுக்கும் இடப்பட்ட வேல்யூ போடலாமா? தனியாக 0 போட்டாச்சு, 8 போட்டாச்சு. இது ரெண்டுக்கும் இடப்பட்ட வேல்யூ எப்படி போடுவோம், 0க்கும் 8க்கும் இடையில இன் டர்ம்ஸ் ஆஃப் கேல தான் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக? அப்போ இதில் நம்ம இந்த 0க்கும் 8க்கும் ஏதாவது ஒரு வேல்யூ நம்ம எடுத்துக்கலாமா? 0லேருந்து 8 வரைக்கும்னா 0 வேண்டாம், 8யும் விட்டுருங்க. ஏன்னா 0வும் 8யும் எடுத்துட்டோம்ல. எடுத்தோன்னா என்ன வரும் பாருங்கள், 1லேருந்து 7 வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ நான் வந்து k வந்து 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம், 1 தான் எடுக்கணும்னு இல்லை. சப்ஸ்டியூட் பண்ணும்போது டெல்லோட வேல்யூ என்ன வருது பாருங்கள், k × k - 8, 1 × 1 - 8 வரும். கரெக்டாக? 1 × 1 - 8ஓட வேல்யூ வந்து -7. அப்போ என்ன ஆயிடுச்சு
-7 ஆயிடுச்சு. டெல்லோட வேல்யூ என்ன ஆயிடுச்சு? -7 ஆயிடுச்சு. டெல்லோட வேல்யூ நெகட்டிவில் வந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதணும்னா ரூட்ஸ் வந்து எப்படி இருக்குமா? இமேஜினரியாக இருக்கும். ஓகேவா? ரூட்ஸ் ஆர் இமேஜினரி. ஓகேவா? டெல்லோட வேல்யூ 0வாக இருந்துச்சுன்னா ஈக்குவல், ரூட்ஸ் வந்து ஈக்குவலு. டெல்லோட வேல்யூ நெகட்டிவில் வந்துச்சுன்னா ரூட்ஸ் வந்து இமேஜினரி. இனி ஓகே, அடுத்தது பார்க்கலாம். கேக்கு 0 எடுத்தாச்சு, 8 எடுத்தாச்சு. இந்த ரெண்டு வேல்யூஸ், இந்த இடப்பட்ட வேல்யூஸும் எடுத்தாச்சு. இனி 0க்கு இந்த பக்கம், அதாவது நெகட்டிவ் வேல்யூஸும் இருக்குது, 8க்கு அந்த பக்கம் இன்னும் பாசிட்டிவ் வேல்யூஸும் இருக்குது, 8ஓட கிரேட்டர் தானே இருக்குது. அதை எடுத்து பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்னா 0ஓட லெஸ்ஸர் வேல்யூ எடுக்கிறேன். அப்போ என்ன வரும்? கே லெஸ் தேன் 0. 0ஓட லெஸ்ஸுன்னா இதில் என்ன இருக்கும்? -1 -2 சம்திங் போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வேல்யூ எடுத்து என்ன பண்ணலாம்? சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். நான் k = -1 எடுக்கிறேன். அப்போ எடுக்கும்போது டெல்லோட வேல்யூ என்ன வரும் பாருங்கள்? -1 இன்ட்டு k இன்ட்டு k - 8, -1 -8. கரெக்டாக? அப்போ என்ன வரும்? -1 இன்ட்டு என்ன ஆயிரும்? -1 இன்ட்டு -9 என்ன ஆயிரும்? -1 இன்ட்டு -8 -9 ஆயிரும். -1 இன்ட்டு -9 என்ன ஆயிரும்? 9 ஆயிரும். டெல்லோட வேல்யூ என்ன வந்திருக்கு பாருங்கள்? பாசிட்டிவ் வந்திருக்கு. கரெக்டாக? டெல்லோட வேல்யூ பாசிட்டிவ் வந்துச்சுன்னா நம்மளோட நேச்சர் எப்படி இருக்கும்னா ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் டிஸ்டன்ட். ஓகேவா? டெல்லோட வேல்யூ என்ன இருக்குது? பாசிட்டிவில் வந்திருக்கு. நான் என்ன சொன்னேன் ஆல்ரெடி? இந்த 8ஐ விட பெரிய நம்பர்ஸ் போடணும், அப்படி தானே? அப்போ k greater than 8 போட்டோன்னா என்ன வரும் பாருங்கள்? 8னா 8 தாண்டி உள்ள என்ன வேல்யூஸும் எடுத்துக்கலாம். நம்ம 9 எடுத்துக்கலாமா? கேயோட வேல்யூ 9 எடுத்துக்கிட்டோன்னா என்ன வரும்? டெல்லில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது k இன்ட்டு k - 8. அப்போ 9 இன்ட்டு 9 - 8 என்ன ஆயிரும் பாருங்கள்? 9 இன்ட்டு 9 - 8 என்ன ஆயிரும்? 1 ஆயிரம். வித் ஈக்குவல் என்ன ஆகும்? 9 ஆயிரும். அப்போ என்ன தான் வரும்? இதுலேயே நமக்கு என்ன தான் வந்திருக்கு? பாசிட்டிவ் வேல்யூ தான் வந்திருக்கு. கரெக்டாக? அதனால என்ன எழுதிக்கலாம்? ரூட்ஸ் ஆர் பாசிட்டிவ் வேல்யூ வந்துச்சுனால என்ன தான்? ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் டிஸ்டன்ட். 3 வேல்யூஸ் தான் வரும். ஓகேவா? ஒன்னி டிஸ்கிரிமினன்ட் வந்து 0 வரும், இல்லை டிஸ்கிரிமினன்ட் வந்து பாசிட்டிவ் வேல்யூ வரும், இல்லை டிஸ்கிரிமினன்ட் வந்து நெகட்டிவ் வேல்யூ வரும். பாசிட்டிவ் வேல்யூ வந்துச்சுன்னா ரியல் அண்ட் டிஸ்டன்ட் எழுதிக்கலாம். நெகட்டிவ் வேல்யூ வந்துச்சுன்னா இமேஜினரி. ஈக்குவல் டு 0 வந்துச்சுன்னா ஈக்குவல். இவ்வளோ தான். ஓகேவா? இதான் இந்த கான்செப்ட். இதை மாதிரி எந்த ஈக்குவேஷன் கொடுத்து உங்ககிட்ட கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு சால்வ் பண்ண தெரிஞ்சுக்கணும். இந்த 3 இதுவும் தெரிஞ்சிச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஈக்குவல் டு 0னா ரூட்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். நெகட்டிவ் நம்பர் வந்துச்சுன்னா டிஸ்கிரிமினோட வேல்யூ நெகட்டிவில் வந்துச்சுன்னா ரூட்ஸ் வந்து இமேஜினரியாக இருக்கும். டிஸ்கிரிமினோட வேல்யூ வந்து பாசிட்டிவில் வந்துச்சுன்னா ரூட்ஸ் வந்து ரியல் அண்ட் டிஸ்டன்ட்டாக இருக்கும். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.